Hi friends, welcome to Funfield Techies. Guys, அப்போ இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளான வேக்யூம் கிளீனர் தான் செய்ய போறோம். அது வந்து ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஷேர் பண்ணுங்க. வீடியோல போலாம். Guys, முதல்ல ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஃப்ரூட்டியோட பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். அந்த லேபிளை ரிமூவ் பண்ண பிறகு இந்த பாட்டில வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பார்ட் எடுத்துக்கிட்டு இதுல வந்து ஒரு ரிங் மாதிரி இருக்குல்ல அதை வந்து கட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த இடத்துல தான் நம்ம வந்து நம்ம ஃபேனை ஃபிட் பண்ண போறோம். கைஸ், அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வலை எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம கோன் மாதிரி இருக்க இந்த ஒரு பாட்டில் பார்ட்ல ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு வந்து கொஞ்சம் சூப்பர் க்ளூ வந்து சைடு மொத்தம் அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பேலன்ஸ் நிக்கிற எல்லா வேலையும் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ண அந்த பாட்டில்ல நம்ம கோன் ஷேப் பாட்டில வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு சைடு மொத்தமும் க்ளூ கன் யூஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். கைஸ், இந்த கூலிங் ஃபேன் தான் நம்ம இதுல யூஸ் பண்ண போறோம். கைஸ், இந்த சைடு வந்து ஏர் என்டர் ஆகும். இதோட ஆப்போசிட் சைடு வந்து ஏர் வெளியே வரும். கைஸ், ஏர் என்டர் ஆகிற போர்ஷன் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ண அந்த பாட்டிலுடைய ஓப்பன் சைடுல வந்து க்ளூ பண்ணிக்கணும். கைஸ், க்ளூ பண்ணும்போது நம்ம ப்ரொப்பலர் வந்து பாட்டில தட்டாம பாத்துக்கணும். சின்ன ஒரு பைப் இல்லைன்னா வேற ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கணும். இது யூஸ் பண்ணி தான் நம்ம வேக்யூம் கிளீனருக்கு நோசல் வந்து ரெடி பண்ண போறோம். அதுக்கப்புறமா நம்ம பாட்டிலோட கேப் எடுத்துக்கிட்டு அதுல வந்து இந்த பைப்பை ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு இப்போ வந்து நம்ம பைப்புடைய சைஸை டிரா பண்ணி எடுத்துக்கிட்டு அதுல வந்து ஒரு ஹோல் போட்டிருக்கேன். இப்போ நம்ம பைப்பையும் அந்த கேப்பையும் வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கு வந்து க்ளூ கன் யூஸ் பண்ணி சைடு மொத்தம் வந்து ஏர் டைட்டா க்ளூ பண்ணிருக்கேன். இப்போ நம்ம நோசலுடைய ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். நம்ம வேக்யூம் கிளீனருக்கு வந்து ஒரு ஹேண்டில் தேவைப்படுது. அதனால ஒரு கார்ட்போர்ட் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இது மாதிரி ஒரு 2 பீஸ் வந்து எனக்கு தேவைப்பட்டது. கைஸ், என்னுடைய கார்ட்போர்ட் வந்து திக்னஸ் இல்லாதனால தான் இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணிருக்கேன். இப்ப ஹேண்டில் பண்றதுக்கு வந்து நான் பண்ற மாதிரியே இந்த கார்ட்போர்டை மடிச்சுக்கோங்க. நம்ம ஹேண்டில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேக்யூம் கிளீனர்ல ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு அப்புறம் பேக் சைடு வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கிட்டு இதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாட்டில் வந்து ஏர் டைட் ஆக்கணும். அதுக்கு வந்து நம்ம பாட்டிலோட ஃப்ரண்ட் சைடு அப்புறம் பேக் சைடை வந்து மொத்தம் இன்சுலேஷன் போட்டு டைட் ஆக்கிக்கோங்க. இப்போ நம்ம டிசி சாக்கெட் எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம வேக்யூம் கிளீனரோட பேக் சைடு வந்து ஃபிக்ஸ் பண்றேன். நம்ம ஃபேனுடைய
நெகட்டிவ் வந்து ஓரளவுக்கு கட் பண்ணிக்கிட்டு நம்ம டிசி சாக்கெட்டோட நெகட்டிவ்ல வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சுவிட்ச் எடுத்துக்கிட்டு நம்ம ஹேண்டில்ல வந்து இப்ப ஃபிக்ஸ் பண்றேன். அதுக்கப்புறமா நம்ம ஃபேனுடைய பாசிட்டிவ் வந்து ஓரளவுக்கு கட் பண்ணிக்கிட்டு இதை வந்து நம்ம சுவிட்சுடைய ஒரு லெக்ல வந்து சோல்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னொரு ஒயர் எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம சுவிட்சு அப்புறம் நம்ம டிசி சாக்கெட்டோடைய பாசிட்டிவ்ல வந்து கனெக்ட் பண்ணணும். இப்போ நம்ம நோசல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். கைஸ், நம்ம ஹேண்டில் மொத்தம் வந்து இன்சுலேஷன் யூஸ் பண்ணிருக்கேன். கைஸ், அப்போ நம்ம பவர் சப்ளை வந்து 12 வோல்ட் தான் யூஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம டிசி சாக்கெட்ல வந்து இன்சர்ட் பண்ணிக்கிட்டு நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபேன் வந்து ரன்னிங்ல இருக்கிறது தெரியுதுன்னு நினைக்கிறேன். கைஸ், உள்ள வந்து நம்ம கிளீன் பண்ண வேஸ்ட் தெரியுதுன்னு நினைக்கிறேன். கைஸ், இன்னைக்குள்ள வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிக்கிற டிஸ்லைக் பண்ணுங்க, அப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வேற எது புதிய வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கறதுக்கு இட்ஸ் மீ ஆண்ட்ரிச் கெட்டிங் ஆன்.